இன்னைக்கு பாகவதம் படிக்கிறேன்னா எல்லாம் உங்க டிவோட்டிஸ்னுடைய ஒரு அதாவது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய இதுவும் எனக்கு இருக்கிறதுனால தான் பாகவதம் படிக்க முடியறது எனக்கு. ஸோ கிரெடிட் பகவான் அனுகிரகத்தினால உங்களை மாதிரி நல்ல டிவோட்டிஸ் எனக்கு வந்து கொடுத்துருக்கார். ஸோ பாகவதம் படிக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருக்கார். ஸோ ஐ எம் பிளெஸ்ட். தேங்க்யூ ஃபார் ஆல். ஆக்சுவலி பாகவதம் படிக்கிறது அவ்வளவு சுலபமான காரியம் கிடையாது. பகவானுடைய கருணை இருந்தா மட்டுமே நம்ம பாகவதம் படிக்க முடியும். இன்னைக்கு 5வது அத்தியாயம். கிரேட். ஆக்சுவலி நம்ம we are moving little good way. ஸோ அது 5வது அத்தியாயம் ஃபர்ஸ்ட் கேண்டோல வியாசருக்கு ஸ்ரீமத் பாகவதத்தின் மீதான நாரதரின் உபதேசங்கள். ஸோ பாகவதத்தின் மீது நாரதர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வியாசதேவருக்கு சில வழிமுறைகள் எல்லாம் சொல்ல போகின்றார். ஸோ என்ன பண்ணணும், ஏன் எதை மிஸ் பண்ணணும்ன்றதையும் சொல்லுவார் இங்க நினைக்கிறேன். ஸோ வாட் ஹி மிஸ்ட் வைல் ரைட்டிங் த வேதாஸ் எல்லாத்தையுமே தொகுத்து எழுதும் பொழுது எதை அவர் மிஸ் பண்ணாரு, ஸோ எதை செய்தால் அவருடைய மனசு வந்து திருப்தி அடையும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து நம்ம நாரத மகரிஷி வந்து விளக்க போகின்றார். ஸோ இந்த பதம் 1ல சூத உவாச்ச. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கான்வர்சேஷன் வந்து அதாவது வியாசதேவருக்கும் நாரத மகரிஷிக்கும் இடையிலான இந்த உரையாடலை வந்து வியாசதேவர் சூத கோஸ்வாமி அவர்கள் சௌனிக முனிவர்கள் தலைமையிலான அந்த ருஷி முனிகளுக்கு வந்து விளக்க போகின்றார். அதுக்கு முன்னாடி நம்ம பிரேயர்ஸோட இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததா ஸ்வாபதண்டிகம். हे कृष्णा करुण सिंधु दीन बंधु जगत्पते गोपेशा गोपिका कांत राधकांत नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृप सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். ஸோ நாம் இன்னைக்கு 5வது அத்தியாயம் நாரதருடைய உபதேசங்கள் யாருக்கு, வியாசதேவருக்கு, அதை பற்றியான இதுதான் நாம இங்க தொகுப்பு பார்க்க போகின்றோம். இப்ப வந்து சூத கோஸ்வாமி அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இதை ரொம்ப அற்புதமாக விளக்க போகின்றார் இந்த உரையாடலை. ஸோ இது 5வது அத்தியாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த 5வது அத்தியாயம் பார்த்தீங்கன்னாக்கா என்ன சொல்கின்றது, பாகவதத்தை பற்றியான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே, அதாவது பார்த்தீங்கன்னா உபதேசங்களை பற்றி நம்ம நாரத மகரிஷி வந்து விளக்க போகின்றார். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 4 விதமான செக்ஷன்ஸா நம்ம பிரிக்க போகின்றோம் இந்த சாப்டரை வந்து. ஸோ என்னன்னாக்கா நாரதா பார்த்தீங்கன்னாக்கா இன்கொயர்ஸ் அண்ட் வியாசதேவா ரெஸ்பான்ஸ். ஆக்சுவலி அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நாரதர் வந்து கேள்வி கேட்க போகின்றார். அவர் நல்லா உட்கார்ந்த பிறகு அவருக்கான ஆசனத்தை வந்து வழங்கி இருக்கின்றார். யாரு, நம்ம வியாசதேவர். ஸோ அவர் உட்கார்ந்த பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அவரிடத்துல வந்து சில கேள்விகளை வந்து நாரத மகரிஷி கேட்க போகின்றார். அதை கவர் பண்ணக்கூடிய ஸ்லோகங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த 1ல இருந்து 4 வரைக்கும் கவர் பண்ண போறாரு. அதுக்கப்புறம் 5வதுல இருந்து 7வது ஸ்லோகம் வரைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா வியாசதேவர் வந்து அவருடைய குறைபாடு என்ன அப்படிங்கிறதை வந்து அதை செக் பண்ணி வந்து சொல்லுறார். அதாவது வியாசதேவர் என்ன விட்டாரு,
நான் எதை விட்டேன்னு தெரியல. எனக்கு என்ன இந்த நிறைவு ஏற்படவில்லை. வேதங்களை எல்லாம் நான் தொகுத்த பிறகு கூட எனக்கு மன நிறைவு ஏற்படவில்லை. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல வாட் இஸ் மை டிஃபிஷியன்சி? என்னுடைய குறைபாடு என்ன? தாங்கள் தான் எடுத்து கூற வேண்டும் என்ற ஒரு கேள்வியை வந்து பாத்தீங்கன்னாக்கா ரிக்வெஸ்ட் வந்து வைக்கிறார். யார்கிட்ட? நாரத மகரிஷி கிட்ட. அதுக்கப்புறம் 8வது ஸ்லோகத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம நாரத மகரிஷி அவர் வந்து குளோரிஃபையிங் ஆஃப் கிருஷ்ணா, பகவானை பற்றியான புகழாரங்களை எல்லாமே சூட்டப் போகின்றார். யாரு? நம்ம நாரத மகரிஷி. யாருக்கு சொல்கின்றார்? வியாசதேவருக்கு. அதை வந்து சுத கோஸ்வாமி அவர்கள் இந்த நைமிஷரண்ய முனிகளுக்கு வந்து விளக்கப் போகின்றார். நாம் அதை வந்து வாசிச்சு தெரிஞ்சு கொள்ள போகின்றோம். ஸோ 8லிருந்து 22வது ஸ்லோகம் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இதை வந்து கவர் பண்ண போறார் இந்த சாப்டர்ல. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் நாரத முனி நரேட்ஸ் இஸ் பாஸ்ட் லைஃப். அவரை பற்றியான அவருடைய அதாவது முன் ஜென்மத்தை பற்றி எல்லாம் நாரதருடைய முன் ஜென்மத்தை பற்றி வந்து கூறப்போகின்றார் வியாசதேவருக்கு. அந்த ஸ்லோகங்கள் வந்து 23வது ஸ்லோகத்துல இருந்து 31வது ஸ்லோகம் வரைக்குமே கவர் ஆகுது ஆக்சுவலி. அதுக்கப்புறம் வந்து 32லிருந்து 40வது ஸ்லோகம் வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா நாரதர் வந்து வியாசதேவருக்கு உபதேசங்கள் புரிகின்றார். ஸோ இவ்வாறாக இந்த 4 டிவிஷன் தான் இந்த சாப்டர் ஆக்சுவலி. ஸோ நாம வந்து அதை தான் ஃபாலோ பண்ணி வாசிக்க போகின்றோம் ஆக்சுவலி. ஸோ சூத உவாச்ச ஹததம் சூகம் ஆசீன உபாசீனம் பிரஹுஷ்யவஹ தேவர்ஷி பிராஹ விப்ரிஷம் வீணாபாணி சமயன் இவஹ. எஸ் புஷ்ப மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ். சூத உவாச்ச அதத்தம் சுகமாசீன உவாசீனம் ப்ருஹத்ஸ்ரவஹ தேவர்ஷ பிராக விப்ரஷிம் வீணாபாணி ஸ்மயன் இவ. சூதர் உவாச்ச கூறினார். ஆகவே தம் அவரை சுகம் ஆசீன வசதியாக அமர்ந்து உபாசீனம் அருகில் அமர்ந்திருப்பவரிடம் புருஹத் சுரவா பெரும் மரியாதைக்குரிய தேவர்ஷி தேவர்களுக்கு இடையில் மிகச்சிறந்த ரிஷி பிராக கூறினார். விப்ரர்ஷிம் பிராமணர்களுக்கு இடையில் ரிஷியாக இருப்பவர். வீணா பாணி கரத்தில் ஒரு வீணையுடன் செல்பவர். ஸ்மயன் இவ வெளிப்படையான புன்முறுவலுடன். மொழிபெயர்ப்பு. சூத கோஸ்வாமி கூறினார். இவ்வாறாக தேவரிஷி நாரதர் வசதியாக ஆசனத்தில் அமர்ந்ததும் பிரம்ம ரிஷியை வியாசதேவர் பார்த்து புன்முறுவலுடன் கூறினார். பொருளுரை. மாமுனிவரான வியாசதேவரையும் அவரது அதிருப்தியின் காரணத்தையும் அறிந்திருந்ததால் நாரதர் புன்முறுவல் செய்தார். பக்தி தொண்டை பற்றிய விஞ்ஞானத்தை விளக்குவதில் ஏற்பட்ட குறையே வியாசதேவரின் அதிருப்திக்கு காரணம் என்பதை நாரதர் படிப்படியாக விளக்குவார். நாரதருக்கு அக்கறை தெரிந்திருந்தது என்பதுடன் வியாசரின் நிலை அதை உறுதிப்படுத்தியது. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் பார்த்தீங்கன்னாக்கா எதுக்காக வியாசதேவர் வந்து அதாவது பார்த்தீங்கன்னாக்கா மன திருப்தி அடையாத அந்த அந்த பாவத்துல வந்து தனக்கு காட்சி அளிக்கின்றார் என்பதை நம்ம நாரதருக்கு வந்து புரியாமது. ஹததம் சூகமாசீனா உபாசீனம் ப்ருஹுஷ்ரவஹ தேவர்ஷி பிராஹ விப்ரஷிம் வீணாபாணி சம்யயன் இவஹ. சூத கோஸ்வாமி கூறினார். இவ்வாறாக தேவர்ஷி அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நாரதர் வசதியான ஆசனத்தில் அமர்ந்ததும் பிரம்ம ரிஷியை அதாவது பார்த்தீங்கன்னாக்கா வியாசதேவரை பார்த்து புன்முறுவலுடன் கூறினார். ஸோ இனிமே வரக்கூடிய ஸ்லோகங்கள் எல்லாமே இவங்க 2 பேருக்கு இடையிலான கான்வர்சேஷன் தான். அவர்களுடைய விசாரணை, அதுக்கப்புறம் அதற்கான விளக்கங்கள், இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொல்ல போகிறார். ஸோ வியாசதேவருடைய அதிருப்தி பார்த்தீங்கன்னாக்கா என்ன? பக்தி தொண்டை பற்றிய விஞ்ஞானத்தை விளக்குவதில் ஏற்பட்ட குறை. பக்தி தொண்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எவ்வாறு நம்ம செய்யணும் அப்படிங்கறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பின்வரக்கூடிய பகவானை பற்றியான அவரை பற்றியான அதாவது அவருடைய புகழாரங்கள், அவருடைய லீலைகள், அவருடைய விபூதிகள், வைபவங்கள் இவை எல்லாவற்றையுமே பார்த்தீங்கன்னாக்கா விளக்கும் பொழுதுதான் நமக்கு பக்தி தொண்டே. நாம கூட நம்ம நார்மலா வந்து படிச்சுட்டே போனோம்னாக்கா கண்டிப்பாக எதுவுமே நமக்கு வந்து அந்த லைஃப் இருக்காது.
ஆனா பகவான் மீதான அந்த பக்தி புகழாரங்கள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய இயல்புகள், அவருக்குரியான அந்த வைபவங்களை எல்லாம் நம்ம படிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நாமளே மனதளவுல வந்து பாத்தீங்கன்னாக்கா சரணாகதி தானாகவே நம்ம வந்து அதை சமர்ப்பித்து விடுவோம். ஆனா அந்த பக்தியோட நம்ம படிச்சோம்னா நமக்கு என்ன பக்தி வரணுமோ அதை வந்து அவரே வழங்கிடுவார். ஸோ நாமளும் இந்த பாகவதத்தை வாசிக்கிறதுக்கு பகவான் கொடுத்த இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி பக்தியை நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பக்தியினுடைய பிரபாவத்தை வந்து நாம வந்து விருத்தி செஞ்சுக்கணும். அந்த அந்த இயல்பை வந்து பாத்தீங்கன்னாக்கா வெளிப்படுத்தக்கூடிய பக்தியை வந்து இட் நீட்ஸ் டு பி கிரியேட்டட். ஸோ அது பிரபாவத்தை நம்ம வந்து பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இருந்து நம்ம வந்து வெளியில கொண்டு வரணும். எல்லாருக்குமே பக்தி உண்டு. ஆனா அதை வந்து வெளியே கொண்டு வரணுமா இல்லையான்ற ஒரு அவகாசத்தை வந்து அதை யோசிக்கிற தன்மையும் நம்ம கிட்டதான் கொடுத்திருக்காரு பகவான். இது பக்தி தேவையா இல்லையா என்பதை நாம புரிந்து கொண்டு செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அந்த பக்தியில நாம லயித்து விடுவோம். சோ அதேதான் பக்தி தொண்டை பற்றிய விஞ்ஞானத்தை, சோ அதாவது பகவானை பற்றி அந்த மெய்ஞானத்தை பற்றி வந்து இவர் வந்து எங்கேயோ மிஸ் பண்ணியிருக்கார் அப்படிங்கறது வந்து வியாசதேவருக்கு வந்து புரிந்தது. அதனாலதான் இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிருப்தியோட இருக்கார் அப்படிங்கறத வந்து நம்ம நாரத மகரிஷி வந்து பாத்தீங்கன்னாக்கா புரிந்து கொள்கின்றார். பதம் 2. நாரத உவாச்ச பராஸ்ரய மகாபாக பவதः கஷ்சித் ஆத்மனாஹ பரிதுஷ்யதி ஷாரீர ஆத்மா மானச ஏவ வா. எஸ், பிரேம மாதாஜி வாசிங்க. தேவி பிரேம மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பராச்சரிய மகாபா நாரத உவாச்ச பராச்சரிய மகாபாக பவத கச்சித ஆத்மனா பரிதுஷ்யதி சாரீர ஆத்மா மானச ஏவ வா. நாரதர் உவாச்ச கூறினார், பராச்சரிய பராசரரின் புத்திரரே, மகாபாகர் பேரதிர்ஷ்டம் வாய்ந்த, பவத உமது, கச்சித் அது இருக்குமாயின், ஆத்மனா சுய தன்னுணர்வின் வாயிலாக, பரிதுஷ்யதி அது திருப்தி அளிக்கிறதா, சாரீர உடலை அறிதல், ஆத்மா ஆன்மாவை, மானச மனதை அறிதல், ஏவ நிச்சயமாக, வா மேலும். மொழிபெயர்ப்பு. பராசரரின் புதல்வரான வியாசதேவரிடம் நாரதர் வினவினார், உடல் அல்லது மனமே நான் என்பதிலும் அவற்றை அறிவதே தன்னுணர்வின் நோக்கம் என்பதிலும் நீங்கள் திருப்தி அடைகிறீர்களா? பொருளுரை. இது வியாசதேவரின் மனச்சோர்விற்குரிய காரணத்தை சுட்டிக்காட்டும் வகையில் நாரதரால் உணர்த்தப்பட்ட ஒரு குறிப்பாகும். வியாசதேவர் பராச்சரரின் வம்சத்தில் வந்தவரும் மிகவும் சக்தி வாய்ந்த முனிவரும் மிகச் சிறந்த வம்சத்தில் பிறக்கும் சலுகை பெற்றவரும் ஆவார். இவை அனைத்தும் அவருக்கு மனச்சோர்வுக்கான காரணத்தை அளித்திருக்க கூடாது. அவர் மிகச்சிறந்த தந்தையின் மிகச்சிறந்த புதல்வராக இருந்ததால் உடல் அல்லது மனதை அவர் ஆத்மாவோடு ஒப்பிட்டிருக்க கூடாது. அறிவு பற்றாக்குறையாக உள்ள சாதாரண மனிதன் உடலையோ அல்லது மனதையோ ஆத்மாவுடன் ஒப்பிடலாம். ஆனால் வியாசதேவர் அவ்வாறு செய்திருக்க கூடாது. தன்னுணர்வு என்பது பௌதீக உடலுக்கும் மனதுக்கும் அப்பாற்பட்டதாகும். ஒருவர் உண்மையாகவே தன்னுணர்வு பெற்றிருந்தாலல்லாது அவரால் இயற்கையான சந்தோஷத்துடன் இருக்க முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அற்புதமான விளக்க உரை. சோ அதாவது நாம கூட இது நல்லா புரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று. அதாவது பராசர், ஒரு வாட்டி நான் அந்த ஸ்லோகத்தை வாசிக்கிறேன். பராஸ்ரயஸ்ய மகாபாக பவதகச்சித ஆத்மனாக பரிதுஷ்யதி ஷாரீர ஆத்மமானச ஏவவா. இப்ப வந்து பராசரின் புதல்வரான வியாசதேவரிடம் நாரதர் வினவினார், கூறுகின்றார். வியாசதேவர் பராசர முனியினுடைய மகன் தானே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு தெய்வீக மகனை பெறணும்னு நினைச்சு வந்து பாத்தீங்கன்னாக்கா வியாசதேவர் வந்து பிறந்தார். ஹி இஸ் ஆல்சோ இன்கார்னேஷன் இல்லையா, பகவானுடைய ஒரு வைபவங்கள், அது ஒன் ஆஃப் த இது, அந்த ரூபத்துல பிறந்தவர் அப்படிங்கறத வந்து நாம பார்க்கின்றோம். அவதார ரூபங்களில் உடல் அல்லது மனமே நான் என்பற போதிலும், அதாவது இங்கே ஐடென்டிபிகேஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சாங்கிய யோகத்தினுடைய தத்துவத்தை பற்றி இங்க நம்ம வந்து உடலாலையோ மனதாலையோ நாம வந்து
ஆத்மாவை வந்து ரெகக்னைசேஷன் பண்ணவே முடியாது இல்லையா? ஸோ இங்க அந்த மாதிரி ஒரு நிலையில பாத்தீங்கன்னாக்கா மனதளவுல நம்ம யோசிக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அங்கே மனசை வந்து நம்ம வந்து ஆத்ம ரூபத்திற்கு எடுத்து போயிட்டு இருக்காரு யாரு? வியாசதேவர். அவற்றை அறிவதே தன்னுணர்வின் நோக்கம் என்பதில் நீங்கள் திருப்தி அடைகிறீர்களா? சோ அதாவது மனதையும் உடலையும் பற்றியுமே தெரிந்து கொள்வது என்ன பயன்? ஆத்மாவை பற்றி நாம் தெரிந்து கொள்ளணும். உடலும் மனமும் பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்டது இல்லையா? சாங்கிய யோகத்துல நாம் அதை தான் படிச்சிருக்கோம். ஒன்லி ஆன்மா மட்டும்தான், அதாவது ஸ்பிரிட் சோல் மட்டும்தான் பாத்தீங்கன்னாக்கா நித்தியமான ஒன்று, பகவானுடைய பின்னப்பகுதி. அது ஒன்றுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆன்மீக தன்மை உடையது. மிச்சம் இருக்கிறது எல்லாமே இந்த உடல்ல எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பௌதீக தன்மை வாய்ந்தது. நாம் அந்த தன் உணர்வு பாதை இப்படி இந்த ஞானத்தை நாம புரிந்து கொள்ளும் பொழுது ஆத்மாவுடைய இந்த சுய ரூபத்தை நம்ம தெரிந்து கொள்ளணும். நம்ம ஆத்ம சுத்தி ஏற்பட்டு ஆத்மாவினுடைய ரூபத்தை காணும் அந்த தன்மை, அதுதான் தன்னுணர்வு பாதை அப்படிங்கறது வந்து நாம் நிறைய இடங்கள்ல படிச்சிருக்கோம். அதேதான் இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா நாரதரும் விளக்குகின்றார். இது வியாசதேவரின் மனச்சோர்வுக்கு காரணத்தை சுட்டிக்காட்டும் வகையில் நாரதரால் உணர்த்தப்பட்ட ஒரு குறிப்பாகும். ஸோ அவர் வந்து கிவிங் த ஹிண்ட், அவர் கொடுக்கிறார் இதுதான்றத வந்து பாத்தீங்கன்னாக்கா விளக்குகின்றார். எத காரணம் என்ன, அவருடைய மனச்சோர்வுக்கான காரணம் என்ன என்பதை வந்து சுட்டிக்காட்ட விரும்புகின்றார். வியாசதேவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பராசர முனி அந்த வம்சத்துல வந்தவர். ஆக்சுவலி மிகவும் தெய்வீகமான ஒரு இயல்புடைய அந்த பிறவி வந்து அவருக்கு அமைந்தது. அவருக்கு மனச்சோர்வுக்கான காரணத்தை வந்து அளித்திருக்க கூடாது இல்லையா? ஏன்னா அவ்வளவு நல்ல வம்சத்துல வந்து பாரம்பரியத்துல பிறந்த அவருக்கு இந்த மனச்சோர்வு வந்து வந்திருக்கவே கூடாது. அவர் மிகச்சிறந்த தந்தையின் மிகச்சிறந்த புதல்வலாக இருந்ததால் உடல் மற்றும் மனதை அவர் ஆத்மாவோடு ஒப்பிட்டிருக்க கூடாது இல்லையா? ஆத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய பின்ன பகுதி. சோ அதுல இருக்கக்கூடிய அந்த ஜீவ நாடியே வந்து பாத்தீங்கன்னா ஜீவனே வந்து பகவானுடைய சொரூபம், அந்த பரமாத்மாவுடைய சொரூபம் என்று நாம எல்லாம் படிச்சுட்டே வரோம் இல்லையா? அது ஒண்ணுதான் நித்தியமானது. சோ மிச்சம் இருக்கக்கூடிய இந்த சூழ உடலும் சூக்ஷ்ம உடலும் எல்லாமே இந்த பௌதிக இயற்புகளுடைய பண்புகளால வந்து பிறந்தது. சோ அதனால அவர் அதை வந்து பொருட்டாக பண்ணியிருக்க கூடாதுன்றத வந்து ஒரு சுட்டி காட்டுகின்றார். அறிவு பற்றாக்குறையாக உள்ள சாதாரண மனிதன் உடலையோ அல்லது மனதையோ ஆத்மாவிடம் ஒப்பிடலாம். ஒரு நார்மலான ஒரு அஜ்ஞானவாதி வேணும்னா ஒருத்தர் வந்து பாடிலி ஐடென்டிபிகேஷன்ல பண்ணலாம். ஆனா வியாசதேவர் வந்து அவ்வாறு செய்திருக்க கூடாது. தன்னுணர்வு என்பதை பற்றி பௌதிக உடலுக்கும் மனதிற்கும் அப்பாற்பட்டதாகும் இல்லையா? செல்ஃப் ரியலைசேஷன் வந்து ஒன்லி ரிலேட்டட் டு ஆத்மா, வேற எதுக்குமே சம்பந்தம் கிடையாது. ஸோ அந்த ஸ்பிரிட் சோலுக்கு மட்டும்தான் சம்பந்தம். தன் உணர்வு பாதையை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டி அந்த ஆத்மாவுக்கு மட்டுமே உண்டு. ஒருவர் உண்மையாகவே தன்னுணர்வு பெற்றில்லாதலால் அவரால் இயற்கையாக சந்தோஷத்துடன் இருக்க முடியாது. ஒருவர் தன் உணர்வு பெற்றிருந்தால் மட்டுமே இந்த பிரபஞ்சத்துல எந்த சூழ்நிலையிலுமே பாத்தீங்கன்னாக்கா சந்தோஷமாக வாழ முடியும். பதம் 3. சோ மல்லிகா மாதாஜி நெக்ஸ்ட். ஜிக்னாஷிதம் சுஷும்பன்னம் அபிதே மஹதத்புதம் கிருத்வான் பாரதம் யஸ்த்வம் சர்வத்ர பரிஹ்ருதம். எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. விஞ்ஞாசிதம் சுசம்பன்னம் அபிதே மஹத் அத்புதம் கிருதவான் பாரதம் யஸ்த்வம் சர்வார்த்த பரிப்ரம்ஹிதம். ஜிஞ்ஞாசிதம் முழுமையாக வினவி, சுசம்பன்னம் நன்கு கற்றறிந்து, அபி இருந்த போதிலும், தே உமது, மகத் அற்புதம் மிகச்சிறந்த அற்புதமான, கிருதவான் தயாரித்தீர், பாரதம் மகாபாரதத்தை, யக்த்வம் நீங்கள் செய்திருப்பது, சர்வ அர்த்த எல்லா சம்பவங்களையும் உள்ளடக்கி, பரிபிரம்ஹிதம் விரிவாக விவரிக்கப்பட்டு உள்ளது. மொழிபெயர்ப்பு. கல்வி கேள்விகளில் நீர் பூரணமானவர். மேலும் எல்லா வகையான வேத சம்பவங்களையும் தெளிவாக விளக்கும் மகாபாரதத்தை சிறப்பாகவும் அற்புதமாகவும் நீர் தயாரித்திருக்கிறீர் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. பொருளுரை. வியாசதேவரின் மனச்சோர்விற்கு நிச்சயமாக அவரது அறிவு பற்றாக்குறை காரணமல்ல. ஏனெனில் அவர் மாணவராக இருந்த பொழுது வேத இலக்கியங்களை பற்றி அவர் முழுமையாக விசாரணை செய்திருக்கிறார். அதன் பலனாகத்தான் வேதங்களின் முழு விளக்கத்துடன் மகாபாரதம் தொகுக்கப்பட்டு உள்ளது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஜிக்னாஷம், ஜிக்னாஷிதம். ஜிக்னாஷா என்றால் என்கொயரி, இன்க்விஸ்டிகா
அதாவது கேட்டறிதல். இப்ப எப்படி சௌனிக ரிஷிகள் தலைமையில வந்து எல்லாரும் ஒன்று கூடி சுத கோஸ்வாமியிடம் இருந்து உட்கார்ந்து கேள்விகள் கேட்கின்றார்களோ அதை மாதிரிதான் ஜிக்னாசம் என்னும் செயல், ஜிக்னாசம் என்னும் அந்த வார்த்தை வந்து கேள்வியுடையோர் அப்படிங்கிறத பத்தி சொல்லக்கூடியதான். அவர்களுக்கு இருக்கக்கூடிய டவுட். ஸோ இந்த வேதங்களை பற்றியும் அவர்கள் இந்த ஆன்மீகத்துல அவருக்கு இருக்கக்கூடிய டவுட், அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஜிக்னாசம் என்று சொல்லுவாங்க. சுஷும்பன்னம் அபிதே மகத் அத்புதம் கிருத்வான் பாரதம் யஸ்வம் சர்வார்த்திர பிரஹி பரி பரி பரிப்ருஹூம் பரிப்ரூம் ஹிதம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா கல்வி கேள்விகளில் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வியாசதேவர் நீ பூரணமானவர் ஆக்சுவலி. மேலும் எல்லா வகையான வேத சம்பவங்களையும் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அற்புதமாக அந்த 4 வேதங்களும் சரி, 5வது வேதமாக இந்த இதிகாசங்கள் புராணங்களில் எல்லாவற்றிலுமே வந்து மிக சிறப்பாக விளக்கி இருக்கின்றார் ஆக்சுவலி. என்பதை பற்றி இந்த ஸ்லோகத்தின் மூலமா வந்து பாத்தீங்கன்னாக்கா சொல்கின்றார் ஆக்சுவலி. அவருக்கு ஞானம் கம்மி எல்லாம் கிடையாது, பட் சம்வேர் எஸ் மிஸ்ட் சம்திங் அப்படிங்கிறத வந்து அவர் வந்து அனலைஸ் பண்ணுகிறார். யாரு? நாரதர் ஆக்சுவலி. அதனுடைய கேள்விகள் பற்றி தான். அதன் பலனாகத்தான் வேதங்களின் முழு விளக்கத்துடன் மகாபாரதம் வந்து தொகுக்கப்பட்டது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மணிமேகலை மாதாஜி வந்து ஜிக்னாஷிதம் ஆதிதம் சா பிரம்ம யத்தத் சனாதனம் ததாபிஷோஷசி ஆத்மானம் ஆக்ருதாரத் இவ பிரபோ. எஸ். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜிக்னாசீதம் அதீதம் சா பிரம்ம யத்தத் சனாதனம் ததாபிஷோஷி ஆத்மானம் அக்ருதார்த்த இவ பிரபோ. ஜிக்னாசீதம் முழுமையாக நன்கு ஆராய்ந்திருக்கிறார். அதீதம் பெற்ற அறிவு. சா மேலும் பிரம்ம பிரம்மத்தை, யத் எது, தத் அதை, சனாதனம் நித்தியமான, ததாபி அப்படி இருந்தும், சோசசி வருந்துகிறீர், ஆத்மானம் ஆத்மாவில், அக்ருத அத்த பாழாக்கி, இவ போலி, பிரபோ எனது அன்புள்ள ஐயா. மொழிபெயர்ப்பு: நீர் அருவ பிரம்மத்தை மட்டுமன்றி அதிலிருந்து பெறப்படும் அறிவையும் கூட முழுமையாக விளக்கி இருக்கிறீர். அப்படி இருந்தும் பிரபு, உமது முயற்சி பாழாகிவிட்டது என்று எண்ணி ஏன் மனச்சோர்வு அடைகிறீர்? வேதாந்த சூத்திரம் அல்லது பிரம்ம சூத்திரம் வியாச தேவரால் தொகுக்கப்பட்டதாகும். அது அருவ பிரம்மத்தை பற்றியே ஆழ்ந்த அறிவை கொண்டுள்ளது. மேலும் அது உலகிலேயே மிகச்சிறந்த தத்துவ விளக்கமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டும் உள்ளது. அது நித்தியத்தன்மையை பற்றிய விஷயத்தை மிகவும் பாண்டித்தியமான முறைகளில் விளக்குகின்றது. எனவே வியாசதேவரின் ஆன்மீக ஞானத்தை பற்றி எவ்வித சந்தேகமும் இருக்க முடியாது. எனவே அவர் ஏன் வருத்தப்பட வேண்டும்? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த கேள்வி இப்ப வந்து நாரதர் வந்து ஒரு கொஸ்டின் கேட்கின்றார். என்ன ஃபர்ஸ்ட் 4 ஸ்லோகங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாரதருடைய கேள்விகள் தான் இல்லையா? சோ இவரை பற்றியான பாத்தீங்கன்னா புகழாரங்கள் தான் நம்ம சொல்லணும். வியாசதேவர் அவருடைய ஞானம், அதுக்கப்புறம் அவர் ஏற்றின வேதங்கள், இது எல்லாமே அதாவது விளக்க உரைகள் இல்ல வேதாந்த சூத்திரம், பிரம்ம சூத்திரம், அதுக்கப்புறம் இதிகாசங்கள், புராணங்கள் தொகுப்பு, அதுக்கப்புறம் வேதங்களை 4ஆக பிரித்து அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா கிளாசிபிகேஷன் பண்ணி அதற்கான விளக்க உரைகள், இவ்வளவையுமே செய்தவர் ஞானத்தில் அவர் பற்றாக்குறை உடையவர் என்று எங்கேயுமே நம்மளால சொல்ல முடியாது. அப்படி இருந்தும் உனக்கு எதுக்கு இந்த மனச்சோர்வு ஏற்பட்டது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாரத மகரிஷி வந்து வைக்கிறார். ஜிக்னாஷிதம் அதிதம் அதீதம் ஷா பிரம்மயத்தத் சதா சதா சனாதனம் ததாபிசோஷி ஆத்மானாம் அக்ருராதத் இவ பிரபோ. சோ நீர் அருவ பிரம்மத்தை பிரம்மத்தை மட்டுமின்றி, அதாவது பாத்தீங்கன்னா இம்பர்சனல் பிரம்மன், தோன்றாத அருவமாக, அதாவது பகவானுடைய சக்திகளை பற்றுமன்றி அதிலிருந்து பெறப்படும் அறிவை கூட, அதாவது அந்த பிரம்மத்திலிருந்து நாம் அடையக்கூடிய ஞானத்தை பற்றியும் பாத்தீங்கன்னாக்கா முழுமையாக விளக்கியிருக்கின்றீர்கள். அப்படி இருந்தும் உமது முயற்சி பாழாகிவிட்டது என்று எண்ணி ஏன் மனச்சோர்வு அடைகின்றீர் என்று நாரத மகரிஷி வந்து வியாசதேவருக்கு வந்து விளக்குகின்றார். சோ இந்த பொருளுரையும் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய புகழாரங்கள். சோ பிரம்ம சூத்திரம், வேதாந்த சூத்திரம், இதற்கான விளக்க உரைகள் எல்லாமே அனைத்துமே வந்து ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காரு இந்த உலகத்துல. அப்படி இருந்தும் உனக்கு ஞானம் கம்மி என்று நம்ம சொல்லவே முடியாது. ஏன் நீங்க வந்து வருத்தப்படணும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம நம்ம வியாசதேவர் இடத்தில் நாரத மகரிஷி வந்து சொல்கின்றார். சோ வியாச உவாச்ச
अस्ति एव मे सर्वम् इदं त्वयोक्तमं तदा विनात्मा परितुष्यते मे तन्मूलम् अव्यक्तम् अगाधबोधं ब्रह्म पृच्छामहे त्वात्मः भवात्मः भूतम्. यस, जय महालक्ष्मी माताजी. वासी हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. व्यास उवाच अस्ति एव मे सर्वम् इदं त्वयोक्तं तदा विनात्मा परिदुष्यते मे तन्मूलम् अव्यक्तम् अगाधबोधं पृच्छामहे त्वात्म भवात्मभूतम्. வியாசர் உவாச்ச கூறினார், அஸ்தி உள்ளது, ஏவ நிச்சயமாக, மே என்னுடைய, சர்வம் எல்லா, இதம் இந்த, துவயா உம்மால், உக்தம் கூறினீர், ததாபி இருப்பினும், ந இல்லை, ஆத்மா பரிதுஷ்யதே சமாதானம் அடைகிறேன், மே எனக்கு, தத் எதன், மூலம் வேர், அவ்யக்தம் கண்டுபிடிக்கப்படாத, அகாத போதம் எல்லையற்ற அறிவுடையவர், ரிச்சாமகே விசாரிக்கிறேன், வா தங்களிடம், ஆத்மபவ சுயமாக பிறந்த ஆத்மபூதம் புத்திரர். மொழிபெயர்ப்பு. ஸ்ரீல வியாசதேவர் கூறினார், என்னை பற்றி தாங்கள் கூறியவை அனைத்திலும் முற்றிலும் உண்மை. இருப்பினும் எனக்கு சமாதானம் ஏற்படவில்லை. சுயமாக பிறந்த பௌதிக தாய் தந்தையர் இல்லாத ஒருவரின் பிரம்மா புத்திரராக தாங்கள் இருப்பதால் எல்லையற்ற அறிவு படைத்தவராகவும் இருக்கிறேன். ஆகவே எனது அதிருப்திக்கு மூல காரணத்தை பற்றி உம்மிடம் கேட்டறிய விரும்புகிறேன். பொருளுரை. உடலை அல்லது மனதை ஆத்மாவுடன் அடையாளப்படுத்துவதில் இவ்வுலகிலுள்ள அனைவரும் ஆழ்ந்துள்ளனர். இதனால் இவ்வுலகில் காணப்படும் எல்லா அறிவும் உடலுடனோ அல்லது மனதுடனோ சம்பந்தம் உள்ளதாகவே மட்டுமே உள்ளது. இதுவே எல்லா மனச்சோர்வுக்கும் மூல காரணமாகும். பௌதிக அறிவில் மிகவும் புலமை வாய்ந்த பண்டிதனாலும் இதை அறிய முடியவில்லை. ஆகவே எல்லா மனச்சோர்வுகளுக்கும் மூல காரணத்தை தீர்ப்பதற்கு நாரதரை போன்ற ஒருவரை அணுகுவது நல்லது. ஏன் நாரதரை அணுக வேண்டும் என்பது கீழே விளக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப வியாச உவாச்ச अस्ति हेव मे सर्वम् इदं त्वयोक्तमं तदा विनात्मा परितुष्यते मे तन्मूலம் அவ்யக்தம் அகாதபோதம். அகாதபோதம் என்பது அன்லிமிட்டெட் நாலேஜ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா யாருக்கு அன்லிமிட்டெட் நாலேஜ்? நாரதர் பாத்தீங்கன்னாக்கா நம்ம பிரம்மதேவருடைய மகனாக பிறக்கிறார், தேவரிஷியாக. அவருக்கு பாத்தீங்கன்னாக்கா ஞானம் என்பது ஜாஸ்தி, அதாவது அளவிட முடியாத ஞானத்தை அவர் கொண்டிருந்தார். சோ அததான் இங்க வியாசதேவர் ரொம்ப அற்புதமா அவரை பற்றியான குளோரிபிகேஷன்ல சொல்கின்றார். பிரிச்சாமமே துவாத்மஹா பவாத்மா பூதம். அதாவது ஸ்ரீல வியாசதேவர் கூறினார், என்னை பற்றி தாங்கள் கூறியவை அனைத்தும் முற்றிலும் உண்மைதான். சோ இது வரைக்குமே லாஸ்ட் 4 ஸ்லோகத்துல நம்ம வியாசதேவரை பற்றி நாரத மகரிஷி சொன்னது எல்லாமே உண்மை என்பதை வியாசதேவரும் ஒப்புக்கொள்கிறார். இருப்பினும் எனக்கு சமாதானம் ஏற்படவில்லை. சமாதானமே ஏற்படவில்லை. சுயமாக பிறந்த, அதாவது பௌதீக தாய் தந்தர் அல்லாத, அதாவது பிரம்மதேவருடைய மகனாக ஒருவர் நாங்கள் இருப்பதால் எல்லையற்ற அறிவு, அதுதான் அகாத போதம் என்பது எல்லையற்ற அறிவை குறிக்கின்றது. அறிவை படைத்தவராகவும் இருக்கின்றார். ஆகவே எனது அதிருப்திக்கு மூல காரணத்தை பற்றி உம்மிடமிருந்து கேட்டறிய விரும்புகின்றேன் அப்படின்ற ஒரு கொஸ்டின் நம்ம நாரத மகரிஷி கிட்ட பாத்தீங்கன்னாக்கா நம்ம வியாசதேவர் விளக்க ஆரம்பிக்கின்றார். இப்ப நாரதரை பற்றி, ஏன் நாரதரை அணுக வேண்டும் அப்படிங்கிறதுக்கான விளக்க உரை அடுத்த ஸ்லோகத்துல வர்றது ஆக்சுவலி. சோ லலிதா கண்ணன் மாதாஜி நீங்க அன்மியூட் பண்ணிக்கோங்க. சவை பவான் வேத சமஸ்த குய்யம் உபாசிதோ யத் புருஷ புராணஹ பராவரோசோ மனசைவ விஸ்வம் சுருஜதி அவதி அத்தி குணைர் அசங்கஹ. எஸ், வாசிங்க மாதாஜி. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கொஞ்சம் கீழே கொஞ்சம் கீழே ரோல். ஓகே, இப்போ மேல போயிட்டு கொஞ்சம் ஜஸ்ட் லிட்டில் டவுன். சவை பவான் வேத சமஸ்த குஹ்யமுபாசிதோ யத் புருஷ புராண பராவரேஷோ மனசைவ விஸ்வம் சுஜத்வத்யதி குணைர் சங்கஹ. ச இவ்வாறு, வை நிச்சயமாக, பவான் தாங்கள், வேத
அறிவீர். சமஸ்த உட்பட்ட அனைத்தும். குஹ்யம் ரகசியமான. உபாசிதக பக்தராக. யத் ஏனெனில். புருஷக பரமபுருஷ பகவான். புராணக மிகப் பழமையான. பராவரேச ஜட மற்றும் ஆன்மீக உலங்களை ஆள்பவர். மனசா மனம். ஏவ மட்டுமே. விஸ்வம் பிரபஞ்சம். சுஜதி படைக்கிறார். அவதி அத்தி அழிக்கிறார். குணை பௌதீக தன்மையினால் அசங்க பற்றில்லாதவர். மொழிபெயர்ப்பு. என் பிரபுவே, ஜட உலகை படைத்து அதை அழிப்பவரும் ஆன்மீக உலகை பராமரிப்பவரும் ஜட இயற்கையின் முக்குணங்களை கடந்தவருமான மூல முழுமுதற் கடவுளை தாங்கள் வழிபடுவதால் மனித அறிவுக்கு எட்டாத அனைத்தையும் தாங்கள் அறிந்திருக்கிறீர். பொருளுரை. பகவத் தொண்டில் முழுமையாக ஈடுபட்டுள்ள ஒருவர் எல்லா அறிவுக்கும் அடையாளமாக விளங்குகிறார். பக்தி தொண்டில் பூரணத்துவத்தை அடைந்துள்ள அத்தகைய பகவத் பக்தர் ஒருவர் முழுமுதற் கடவுளின் தகுதிகளை பூரணமாக பெற்றவராவார். இவ்வாறிருக்க அவரிடம் உள்ள தெய்வீகமான ஐஸ்வர்யங்களில் மிகச்சிறிய பாகத்தை மட்டுமே யோகத்தின் அஷ்ட சித்திகள் கொண்டுள்ளன. ஒவ்வொரு தனிநபரும் அடைய பாடுபடும் ஆன்மீக பூரணத்துவத்தை பெற்றறிந்த நாரதரை போன்ற ஒரு பக்தரால் அற்புதமாக செயற்பட முடியும். சீல நாரதர் முழுமுதற் கடவுளுக்கு சமமானவர் அல்ல என்ற போதிலும் அவர் முழுமையான பூரணத்துவம் பெற்ற ஒரு ஜீவராசி ஆவார். ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா. இப்போ இந்த ஸ்லோகத்துல நாரதரை பற்றியான புகழாரங்கள், அவருடைய ஞானம் எவ்வளவு, எதற்காக இந்த கொஸ்டின் நம்ம நாரதர் கிட்ட கேட்கணும்னு நம்ம ஒரு வாட் இஸ் த குவாலிஃபிகேஷன் ஆஃப் நாரதா. ஸோ நாரத மகரிஷியுடைய அவருடைய குவாலிஃபிகேஷன் என்ன, எதற்காக நாம் அவரிடத்தில் இந்த கேள்வியை கேட்கணும் அப்படின்னு நாம நினைக்கிறோம் இல்லையா. ஸோ அந்த குவாலிஃபிகேஷனை பத்தி நம்ம இப்போ தெரிஞ்சு கொள்ள போகிறோம் இந்த ஸ்லோகத்திலிருந்து. ஸோ சா வை பவான் வேத சமஸ்த குய்யம். வேத சமஸ்த குய்யம் அப்படின்னாக்கா பாத்தீங்கன்னாக்கா அனைத்தையுமே, அதாவது சமஸ்த குய்யம் ரகசியமான வேதங்களுடைய ரகசியமான பாகத்தை பற்றி பாத்தீங்கன்னாக்கா நாரத மகரிஷிக்கு கண்டிப்பாக தெரியும். உபாசிதோ யத் புருஷ புராண. புருஷா புராண. புராணம் என்றால் அனாதி, அதுக்கப்புறம் புருஷா என்றது பகவானை குறிப்பது. பராவரேஷோ மனசைவ விஸ்வம் சுஜதி அவதி அத்தி குணைர் அசங்கக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக ஆன்மீக லோகங்கள் அனைத்தையுமே தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் பாத்தீங்கன்னா வைத்திருப்பவர் பாத்தீங்கன்னாக்கா யார் என்றால் முழுமுதற் கடவுளாகிய அந்த பரமபுருஷ பகவானை பற்றி அவரையே வணங்கக்கூடிய ஒருத்தருக்கு பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு தேவையான அனைத்து ஞானத்தையும் பகவான் வழங்குகின்றார். இதுதான் வித்தியாசம். நாம எந்த தேவரை வணங்குகின்றோம் என்பதை நாம புரிந்து கொண்டோம் என்றால் அவங்களுக்கு சொல்லக்கூடிய அவங்க நமக்கு என்ன ஞானத்தை வழங்கணுமோ அதை கொடுத்துருவாங்க. சோ பகவானை சேவித்தால் நமக்கு என்ன, அதாவது இந்த ஆன்மீக உலோகம் அதுக்கப்புறம் இந்த பௌதீக லோகத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அத்தகைய அதாவது பாத்தீங்கன்னா பகவானை பற்றி நாம தெரிந்து கொள்ளும் பொழுது இந்த நமக்கு எந்த ஞானத்தை நாம தெரிந்து கொள்ளணுமோ அதை பகவான் நமக்கு வாரி வழங்குகிறார். சோ இதங்க குளோரிபிகேஷன். அப்படிப்பட்ட ஞானத்தை பெற்றவர் யார் என்றால் நம்ம நாரத மகரிஷி அப்படிங்கறத சொல்ல விளக்கக்கூடிய ஸ்லோகம் இது. எனவே பிரபுவே, ஜட உலகை படைத்து அதை அழிப்பவரும், ஏன்னா படைத்தல் காத்தல் அழித்தல் இது மூன்றுமே அவர்தான் செய்கின்றார். ஆன்மீக உலகை பராமரிப்பவர், அது நித்தியமான இயற்கை, அதையும் ரட்சிப்பவர் பகவான் தான். ஜட இயற்கையின் முக்குணங்களையும் கடந்தவர். மூன்று, அதாவது பாத்தீங்கன்னாக்கா திரைகுண்ய விஷயா நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். மூன்று குணங்களுக்கும் அப்பாற்பட்டு பாத்தீங்கன்னாக்கா பகவான் இருக்கக்கூடிய அந்த நிலைமை. சோ அப்படிப்பட்ட ஒரு மனிதர் அவர், அப்படிப்பட்ட ஒரு பகவான், அதாவது பாத்தீங்கன்னா தெய்வீக அம்சமுடைய அவருடைய கட்டுக்குள் இருக்கக்கூடிய அவரை நாம் வழிபடும் பொழுது நமக்கு பாத்தீங்கன்னாக்கா வரக்கூடிய ஞானம் பாத்தீங்கன்னாக்கா இந்த மனித அறிவுக்கே எட்டாத அனைத்தையும் பாத்தீங்கன்னாக்கா அறியக்கூடிய தன்மை
பகவானை சேவிப்பவர்களுக்கு பகவானே வழங்குகிறார். அதுதான் இந்த சாராம்சம். அப்படிப்பட்ட அறிவை பெற்றவர் தான் நாரதர் என்று இந்த பொருளுரையிலிருந்து நாம தெரிந்து கொள்ள போகின்றோம். பகவத் தொண்டில் முழுமையாக ஈடுபட்டிருப்பவள். பகவத் தொண்டு என்பது பகவானுடைய அவருக்கு சேவை புரியது. பாகவத தொண்டு என்பது குருவுக்கு சேவை செய்யக்கூடியது. இது ரெண்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது நம்ம எப்பவுமே. ஒருவர் எல்லா அறிவுக்கு அடையாளமாக விளங்குகிறார். சோ பக்தி தொண்டில் பூரணத்துவத்தை அடைந்துள்ள அத்தகைய பகவத் பக்தர் ஒருவர் முழுமுதற் கடவுளின் தகுதிகளை பூரணமாக பெற்றவராகின்றார். அதாவது அப்சல்யூட் பிரம்மன் அப்படின்ற சொல்றோம் இல்லையா, முழுமையா பூரணத்தினுடைய அறிவை அவர் பெற்றிருக்கின்றார். அதுக்காக நாரதரும் பகவானும் சமம் என்று நாம நினைக்க கூடாது. ஞானத்தை பகவானிடத்திலிருந்து அவர் பெற்றிருக்கின்றார் அப்படிங்கறத நாம தெரிந்து கொள்ளணும். சோ சில நாரதர் முழுமுதற் கடவுளுக்கு சமமானவர் அல்ல. ஏன்னா அவரும் அதாவது பாத்தீங்கன்னா ஹையஸ்ட் ஜீவாத்மா இல்லையா, ஜீவாத்மாவுக்கு பிறந்த, அதாவது பிரம்மருக்கு பிறந்த மகன். சோ அவரும் பாத்தீங்கன்னா he is also highest. ஏன்னா வேதங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா தெரிந்து கொண்டது அவர். அதாவது பகவான் பிரம்மருக்கு சொன்னார், பிரம்மர் அவருடைய பிள்ளை நாரத மகரிஷிக்கு எல்லாவற்றையுமே வேதங்கள் அனைத்தையும் கற்றுக் கொடுத்தார். அவர் முழுமையான பூர்ணத்துவம் பெற்ற ஒரு ஜீவராசி ஆவார் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமா இந்த ஸ்லோகத்துல விளக்கப்பட்டிருக்கின்றது. விஜயநாராயணி மாதாஜி. துவம் பரியடன் அர்க்க இவத்ரீலோகம் அந்தஸ்ரயோ வாயுர் இவாத்ம சாட்சிஷி பிரவாரே பிரம்மணி தர்மதோ வரத்ஹைஹ சன்யாதஸ்ய மேம்யன் ஈனம் அலம் விஸ்வக்ஷ. எஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. துவம் பர்யடன் அர்க இவ த்ரிலோகீம் அந்தஸ்ரோ வாயுர் இவாத்ம சாட்சி பராவரே பிரம்மணி தர்ம தோ விரதைஹி ஸ்நாதஸ்ய மே ஈனம் அலம் விஷஸ்வவ. துவம் மேன்மை தாங்கியவரான தாங்கள், பர்யடன் பிரயாணம் செய்யும், அர்க்க சூரியன், இவ போல், திரிலோகம் மூவுலகங்கள், அந்த சரண அனைவருடைய இதயத்திற்குள்ளும் புக முடியும், வாயு இவ எங்கும் பரவியுள்ள காற்றுக்கு சமமானவர், ஆத்ம தன்னுணர்வு பெற்ற, சாட்சி பராவரே காரண விளைவு எனும் விஷயத்தில், பிரம்மனே பகவானில், தர்மதக ஒழுக்க கட்டுப்பாடுகளின் கீழ், விரதைகி விரதத்தில், ஸ்நாதஸ்ய ஆழ்ந்து விட்டதால், மே என்னுடைய, நூனம் குறைபாடு, அலம் தெளிவாக, விசக்ஷவ கண்டுபிடியுங்கள். மொழிபெயர்ப்பு. சூரியனை போல் மூவுலகங்களில் சஞ்சரிக்கும் காற்றை போல் அனைவரது மனதிற்குள்ளும் புகுந்து சஞ்சரிக்கவும் உம்மால் முடியும். இதனால் தாங்கள் சர்வ வியாபகமுடைய பரமாத்மாவுக்கு நிகரானவராவீர். ஆகவே ஒழுக்க கட்டுப்பாடுகளையும் விரதங்களையும் மேற்கொண்டு நான் தெய்வீகத்தில் ஆழ்ந்திருந்த போதிலும் என்னிடமுள்ள குறை என்னவென்பதை தயவு செய்து காட்டியருள வேண்டும். பொருளுரை. கீழே வரணுமா மாதாஜி? ரைட் சைடு. ஓகே. ஸ்ரீ உறுதியான ஒழுக்க கட்டுப்பாடுகளின் கீழ், எனக்கு உறுதியான ஒழுக்க கட்டுப்பாடுகளின் கீழ் உள்ள ஆன்மீக உணர்வு, புண்ணிய செயல்கள், விக்கிரக வழிபாடு, தானம், கருணை, அகிம்சை மற்றும் சாஸ்திரங்களின் கற்றல் ஆகியவை எப்பொழுதும் உதவக்கூடியவைகளாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்வம் பரியடன் அர்க்க இவ த்ரிலோகம் அந்தஸ்ரோ வாயுர் இவாத்மா சாட்சிஹி. அதாவது ஆத்மா சாட்சி. ஆத்ம சாட்சி என்பது பாத்தீங்கன்னாக்கா பகவான் தான். சோ இவா ஆத்ம சாட்சி பிரபாவரே பிரம்மணி தர்மதோ விரதஹை சந்நியாஸ்நாதஸ்ய மேயன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா சூரியனை போன்ற பிரகாசமாக இருப்பவர் நாரத மகரிஷி.
இந்த 3 உலகங்களையும், அதாவது நமக்கு மேல் இருக்கக்கூடிய மேல் உலகங்கள், நமக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பாதாள லோகம் வரைக்குமே, நம்ம இந்த பூலோகம், இந்த 3 உலகங்களையுமே பாத்தீங்கன்னாக்கா அவர் சஞ்சாரம் செய்கின்றார். காற்றை போல அனைவருடைய ஹிருதயங்களிலும் பாத்தீங்கன்னா உட்புகம் செய்யக்கூடிய அந்த தகுதி, அதாவது கெப்பாசிட்டி அவருக்கு இருக்கு, அந்த இயல்பு உம்மால் முடியும். இதனால் தாங்கள் சர்வ வியாபகமுடைய பரமாத்மாவுக்கு நிகரானீர். அதாவது பாத்தீங்கன்னா அந்த பரமாத்மாவுக்கு பாத்தீங்கன்னா குவாலிட்டி வைஸ் பாத்தீங்கன்னாக்கா நிகரானவர். ஆகவே ஒழுக்க கட்டுப்பாடுகளை விரதங்களை மேற்கொண்டு தான் தெய்வீகத்தில் ஆழ்ந்திருந்த போதும் நான் எல்லாவற்றையுமே அனுஷ்டானம் செஞ்சு அந்த விரதங்களையும் அந்த தெய்வ வழிபாட்டிலையும் நான் ஈடுபட்டிருந்த போதிலும் ஆழ்ந்திருந்தாலும் என்னிடம் குறை என்னவென்பதை தாங்கள் காட்டி அருள வேண்டும். என்னால் அது புரிந்து கொள்ள முடியவில்லை. சோ தாங்கள் தான் எனக்கு இதை விளக்கி கூறணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இங்க ஒழுக்க கட்டுப்பாட்டு முறைகள் என்னென்னன்றத ரொம்ப அற்புதமா இந்த பொருளுரையில சொல்லியிருக்காங்க. 8வது ஸ்லோகம். ஸ்ரீ நாரத உவாச்ச பவதானு தித பரயாம் யசோ பகவதோ மலம் ஏனைவ நவாசௌ தது துஷ்யதே மன்யே தத் தர்சனம் அகிலம். சோ விஜயகுமாரி மாதாஜி வாசிச்சிருங்க. நெக்ஸ்ட் பிரியா மாதாஜி நீங்க லாஸ்ட் ஸ்லோகம், இன்னும் 2 ஸ்லோகம் முடிச்சிருங்க. ஸ்ரீ நாரத உவாச்ச பவதானுதீத பராயம் யசோ பகவதோ மலம் வாசிங்க மாதாஜி. பிரியா விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. இருங்க மாதாஜி, வாசிக்கிறேன் மாதாஜி. ஸ்கிரீன் தள்ளிடுச்சிங்க மாதாஜி. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் வரலைங்க மாதாஜி, இப்பதான் ஸ்க்ரோல் ஆகுது. நோ ப்ராப்ளம். பிரியா மாதாஜி நீங்க வாசிங்க அது வரைக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி வாசிங்க. பவதானுதித ஸ்ரீ நாரத உவாச்ச பவதானுதித பிராயம் யசோ பகவதோ மலம் ஏனைவ ஆசௌ ந துஷ்யேத மன்யேத தர்ஷ்னம் கிலம். ஸ்ரீநாரதர் உவாச கூறினார், பவதா உம்மால், அனுதித பிரயம் அநேகமாக சிறிதும் புகழவில்லை, யச பெருமைகளை, பகவத பரம புருஷ பகவானின், அமலம் களங்கமற்ற, ஏன எதனால், ஏவ நிச்சயமாக, அசௌ அவர் முழுமுதற் கடவுள், ந செய்யாத, துஷ்யேத மகிழ்ந்து, மன்யே நான் நினைக்கின்றேன், தத் அந்த, தர்சனம் தத்துவம், கிலம் தாழ்வானதாகும். மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ நாரதர் கூறினார், நீர் உண்மையில் பரமபுருஷரின் மேன்மையான களங்கமற்ற பெருமைகளை பரப்பவில்லை. பகவானின் உன்னத புலன்களை திருப்திப்படுத்தாத அந்த தத்துவம் பயனற்றதென கருதப்படுகிறது. பொருளுரை. தனிப்பட்ட ஒரு ஆத்மாவுக்கும் பரமாத்மாவாகிய முழுமுதற் கடவுளுக்கும் உள்ள நித்திய உறவானது நித்திய தொண்டனுக்கும் நித்தியமான எஜமானுக்கும் உள்ளதை போன்றதாகும். ஜீவராசிகளின் அன்பு தொண்டை அவர்களிடமிருந்து ஏற்றுக்கொள்வதற்காகவே பகவான் தன்னை ஜீவராசிகளாக விரிவடைய செய்துள்ளார். இது ஒன்றுதான் பகவானையும் ஜீவராசிகளையும் திருப்திப்படுத்த முடியும். மிக சிறந்த வேத வல்லுனரான வியாசதேவர் வேத இலக்கியங்களை பலவிதமாக விரிவுபடுத்தியுள்ளார். அவை வேதாந்த தத்துவத்தில் முடிவுறுகின்றன. ஆனால் அவற்றில் எதுவும் பரமபுருஷரை நேரடியாக புகழும் விதத்தில் எழுதப்படவில்லை. கற்பனையான வரட்டு தத்துவங்கள் பகவானின் உன்னதமான விஷயங்களை பற்றியனவையாக இருந்தாலும் அவை பகவானை பெருமைப்படுத்தும் விவகாரங்களில் நேரடியாக சம்பந்தப்பட்டு இருக்கவில்லை என்பதால் கவர்ச்சியற்றவையாகவே உள்ளன. தெய்வீகத்தை உணர்வதில் கடைசி சொல்லாக இருப்பது பரமபுருஷ பகவான் என்பதாகும். பகவானை அருவ பிரம்மமாகவோ அல்லது இதய வாசியான பரமாத்மாவாகவோ உணர்வதை விட அவரை பரமபுருஷ பகவானாக உணர்வதால் பரிபூரண ஆனந்தம் கிடைக்கின்றது. வேதாந்த தரிசனத்தை தொகுத்ததால் வியாசதேவருக்கு திருப்தி ஏற்படவில்லை. எனவே ஆசிரியரான வியாசதேவரால் நேரடியாக விவரிக்கப்படாதான வேதாந்தத்தை படிப்பவர்களாலும் கேட்பவர்களாலும் எத்தகைய ஆன்மீக ஆனந்தத்தை பெற முடியும்? எனவே வேதாந்த சூத்திரத்தை ஸ்ரீமத் பாகவதம் என்னும்
வடிவில் விளக்க வேண்டிய அவசியம் இங்கு எழுகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்னைக்கு இதோட நம்ம நிறுத்தலாம். ஸோ ஐ திங்க் அந்த அவங்க விஜயகுமாரி மாதாஜி ஐ திங்க் சம்வேர் ஷி ஹஸ் லாஸ்ட் கனெக்ஷன் நினைக்கிறேன். ஓகே, நாம இப்போ இந்த 8வது ஸ்லோகம் ஸ்ரீ நாரத உவாச்ச பவதானுதித பராயம் யசோ பகவதோ மலம் ஏனைவ வாசௌ ந துஷ்யதே மன்யே தத் தர்ஷனமகிலம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானை பற்றியான புகழாரங்கள் எல்லாமே இன்சஃபிஷியன்ட் வே, அதாவது பாத்தீங்கன்னாக்கா திருப்திகரமான முழுமை அடையக்கூடிய அந்த தன்மையில பாத்தீங்கன்னாக்கா விளக்கவில்லை. அதாவது சொல்லியிருக்கார், ஆனா இன்னும் குளோரிபிகேஷன், அவரை பற்றியான அந்த குளோரிபிகேஷன் பூரணமாக நிறைவு செய்யக்கூடிய விதத்துல பாத்தீங்கன்னாக்கா நம்ம வியாசதேவர் விளக்கவில்லை என்பதை இங்கே சுட்டி காட்டுகின்றார். இவன் வேதாந்த சூத்திரத்தை அவர் ஏற்றினவர். அந்த வேதாந்த சூத்திரத்திலையும் பாத்தீங்கன்னாக்கா வெறுமனே அதாவது இன்சஃபிஷியன்ட், அதாவது எவ்வளவு தேவையோ அவ்வளவு கொடுக்கவே இல்லை அப்படிங்கிறத சொல்கின்றார் இங்கே. ஸ்ரீ நாரதர் கூறினார், நீர் உண்மையில் பரமபுருஷரின் மேன்மையான களங்கமற்ற பெருமைகளை பரப்பவில்லை. அதாவது மேன்மையான வெரி ஹையஸ்ட் அதாவது எபிலிட்டிஸ், அவருடைய அந்த மேன்மையான வைபவங்களும் சரி, அவர்களுடைய பகவானுடைய களங்கமற்ற பெருமைகளை பாத்தீங்கன்னா அதற்கான விளக்க உரைகள் எல்லாமே வேதங்கள்ல இவர் கவர் பண்ணல. பகவானின் உன்னத புலன்களை திருப்திப்படுத்தாத அந்த தத்துவம் பயனற்றது என கருதப்படுகின்றது. சோ பகவானை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்ப தோன்றாத அருவத்துல நிறையவே சொல்லியிருப்பார். நம்ம ஹிருதயத்துல பரமாத்மா ஸ்வரூபத்துல இருக்கக்கூடியதை பற்றியும் நிறைய சொல்லியிருக்கார். ஆனா பகவான் என்னும் அந்த ரூபத்துல பாத்தீங்கன்னாக்கா அவருடைய புகழாரங்கள், அவருடைய வைபவங்களை பற்றி பாத்தீங்கன்னாக்கா டீட்டெயிலா சொல்லல அப்படிங்கிறத இங்க நாரத மகரிஷி வியாசதேவருக்கு சுட்டி காட்டுகின்றார். அவ்வாறு செய்யாததனால் இவ்வளவு முயற்சி செய்தும் பாத்தீங்கன்னாக்கா அவர் பயனற்றதாக கருதப்படுகின்றது என்று சொல்லிட்டார். சோ தனிப்பட்ட ஒரு ஆத்மாவுக்கும் பரமாத்மாவாகிய முழுமுதற் கடவும் உள்ள நித்திய உறவானது நித்திய தொண்டனுக்கும் நித்தியமான எஜமானுக்கும் உள்ளதை போன்றதாகும் இல்லையா? தட் இஸ் லைக் த ஓனர் அண்ட் த டிசைபிள், அதாவது ஒரு சேவகனுக்கும் அந்த எஜமானனுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த உறவு முறையை குறிக்கின்றது. ஜீவராசகளின் அன்பு தொண்டை அவர்களிடம் ஏற்றுக்கொள்வதற்காகவே பகவானும் பாத்தீங்கன்னாக்கா தம்மை அதாவது அவதாரங்களாக வருகின்றார். நம்ம முன்னாடி அவங்கள பகவான் அவதாரங்கள் வரும்பொழுது அவரை நம்ம சாதாரண மனிதராகத்தான் நம்ம ஏற்றுக்கொள்கின்றோம் இல்லையா? ஒரு தாய் தந்தைக்கே பிறக்கக்கூடிய அந்த இதுலதான் பகவான் இந்த லோகத்திற்கு வருகின்றார். சோ தன்னுடைய ஜீவராசி தன்மை விரிவடைய செய்துள்ளார். ஆக்சுவலி இது ஒன்றுதான் பகவானையும் ஜீவராசிகளையும் திருப்திப்படுத்த முடியும். எதையுமே நம்மள மாதிரி இருக்கக்கூடிய நிலையில எடுத்துட்டு போகும் பொழுதுதான் நம்மளால அதை உணர முடியும். நம்மளுக்கு மேல இருக்கக்கூடிய செப்பரேட், அதாவது என்டைட்டி பாத்தீங்கன்னாக்கா ஃபுல்லுமே அவருடைய உடலும் ஆன்மாவும் நித்தியமான இயற்கை என்பதை நம்மளால புரிந்து கொள்ள முடியறதே கிடையாது. அவரையும் நம்மள மாதிரி ஒரு ஆத்மா அவாக அந்த ரூபத்துல நம்ம காணும் பொழுது இந்த பாடிலி ஃபீச்சர்ல நம்ம பார்க்கும் பொழுதுதான் நம்ம லெவலுக்கு அவரை நம்ம கம்பேர் பண்ணி நம்ம ஏற்றுக்கொள்கின்றோம். மிகச்சிறந்த வேத வல்லுனரான இது மனிதனுடைய இயல்பு, சது குணாதிசயம். ஆக்சுவலி மிகச்சிறந்த வேத வல்லுரனான வியாசதேவர் வேத இலக்கியங்களை பலவிதமாக விரிப்படுத்தி ஏற்றினார். எல்லா எக்ஸ்பான்ஷன்ஸும் நீட்ட டீட்டெயிலா பண்ணியிருக்கார். அவர் வேதாந்த தத்துவத்திலும் பாத்தீங்கன்னாக்கா முடிவுறுகிறேன். ஆனால் அவற்றில் எதுவும் பரமபுருஷரை நேரடியாக புகழும் விதத்தில் எழுதப்படவே இல்லை. பகவானை, அதாவது குளோரிபிகேஷன் ஆஃப் த லார்ட் எங்கேயுமே அவர் எழுதப்படவில்லை. கற்பனையான வரட்டு தத்துவங்கள் பகவானின் உன்னதமான விஷயங்களை பற்றியவையாக இருந்தாலும் அவை பகவானை பெருமைப்படுத்தும் விவகாரங்களில் நேரடியாக சம்பந்தப்பட்டு இருக்கவில்லை. டைரக்டா பகவானை குளோரிபிகேஷன் செய்யக்கூடிய அந்த இதுக்கு அது கனெக்டிவிட்டியே இல்லை. சோ பகவான் தோன்றாத ரூபத்திலையும் நம்ம நிறைய புகழாரங்களை அவரை பற்றியான விளக்க உரைகள் எல்லாமே வேதவியாசர் சொல்லி இருந்தாலுமே அதுனா அவருடைய வைபவங்கள் இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அவரால் டைரக்டா நம்ம அவரை புகழாரம் சூட்ட முடியாத அந்த நிலையில தான் அவருடைய விளக்க உரைகள் இருந்தது என்று, அதாவது அதுதான் டிஃபிஷியன்சி என்பதை பாத்தீங்கன்னாக்கா நாரதர் இங்கே எடுத்து கூறுகின்றார். சோ கவர்ச்சியற்றதாகவே உள்ளது, அதாவது அட்ராக்ஷன். சோ பக்தி மட்டும்தான் நம்மள எப்பவுமே கவரும். வேற எதுவுமே ஞானமோ இல்ல கர்ம யோகமோ பாத்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு கவர்ச்சியே வராது இல்லையா?
ஆனா பக்தி செயல்பாடு வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு கவர்ச்சி கண்டிப்பாக ஈர்க்கக்கூடிய அந்த தன்மை வந்து இழுத்துட்டு போகும். பகவானை அருவ பிரம்மமாகவோ அல்லது இதயவாசியான பரமாத்மாவாகவோ உணர்வதை விட அவரை பரமபுருஷ பகவானாக உணர்வதால், அதாவது த ஹையஸ்ட் நிலை, பூரண ஆனந்தத்தை கொடுக்கின்றது. சோ அந்த செயலை வந்து வியாசதேவர் செய்தால் மட்டுமே அவராலும் முழுமையான திருப்தியை அடைய முடியும் என்பதை இங்கே நாரதர் வந்து சுட்டி காட்டுகின்றார். வேதாந்த தரிசனத்தை தொகுத்ததால் வியாசதேவருக்கு திருப்தி ஏற்படவில்லை. எனவே ஆசிரியரான வேத வியாசரால் நேரடியாக விரிவாக்கப்படாததான வேதாந்தத்தை படிப்பவர்களும் கேட்பவர்களும் எத்தகைய ஆனந்தத்தை பெற முடியும்? ஆனந்தம் வராது. ஒரு ஒரு இது படிக்கிறோம்னாக்கா அதுல நமக்கு புரிந்துண்டு அதுல வந்து நமக்கு மன நிறைவு ஆனந்தம் என்பது வரணும். ஆனா வேதாந்தங்களை எல்லாம் தொகுத்ததான வேதவியாசர் அதை படிக்கும் பொழுது நமக்கு வந்து அந்த ஆனந்தம் வரவில்லை. சோ எனவே வேதாந்த சூத்திரத்தை ஸ்ரீமத் பாகவதம் என்னும் வடிவில் விளக்க வேண்டிய அவசியம் இங்கு எழுகின்றது. சோ வேதாந்த சூத்திரத்தினுடைய சம்மரி தான் நம்ம இப்ப வாசிக்க போற இந்த பாகவதம். அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா விளக்க வேண்டிய நிலையில வந்து பாத்தீங்கன்னாக்கா வேதவியாசர் இருந்தார் என்பதை இந்த ஸ்லோகத்திலிருந்து இருக்கு. சோ இதோட நான் இன்னைக்கு ஸ்டாப் பண்றேன்.